தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம வண்டிக்கு இன்ஜின் ஆயில் மாற்ற போகிறோம். வாங்க பார்க்கலாம். அது வீட்லேயே. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்களா, முதல்ல ஒரே ஒரு காலி டப்பா, 1 லிட்டரில் ஒரு காலி டப்பா ஒன்று எடுத்துங்க, ஏன்னா வேஸ்டேஜ் ஆயில் பிடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த வண்டி கழட்டுற ஸ்பேனர் ஒன்று வேணும். இன்ஜின் கீழே அந்த டூல் தோறுக்கு பிறகு நீங்கள் எல்லாமே இதை வீட்லேயே எங்கேயாச்சுன்னா ஈஸியாக மாற்றலாம். நீங்கள் தேவையில்லாமல் இதுக்கு மெக்கானிக் ஷாப்பு, எல்லாத்துக்கும் மெக்கானிக் ஷாப்பு ஒன்றா எல்லாத்துக்கும் காசு கொடுக்க வேண்டியது வரும். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் கீழே தரை தான் இருக்குது, மண் இல்லை. மண்ணாக இருந்தால் கூட பரவாயில்ல. அதனால் நான் கீழே ஒரு வேஸ்ட்டு துணி ஒன்று போட்டு வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், பைக் இன்ஜினுக்கு கீழே ஒரே ஒரு டப்பா மட்டும் கீழே வச்சுங்க இந்த இடத்துல. ஏன்னா வேஸ்டேஜ் ஆயில் இதுலேருந்து தான் ஊற்றும். ஓகேவா? அதனால் அதை கழட்டி விட போகிறேன், நீங்களே பாருங்கள். இது பாருங்கள், இந்த கழட்டுற மாதிரி ஸ்பேனர் போட்டேன், லூஸ் பண்ணுறேன். ரொம்ப டைட் ஆகுதுங்க. ரொம்ப டைட்டு. போன சர்வீஸ்க்கு பைக் சர்வீஸ் விட்டுருந்தேன். அந்த அண்ணா ரொம்ப டைட் வச்சுக்கிறாரு, லூஸ் ஆகிடுச்சு. இந்த கழட்டுற மாதிரிங்க. இதெல்லாம் சும்மா ஜென்ரலாக கற்றுக்க வேண்டிய மெக்கானிக்கல் விஷயம். அதெல்லாம் நம்மளே செய்யணும், இதெல்லாம் வீட்லேயே. எல்லாத்துக்கும் மெக்கானிக் ஷாப்புக்கு போகணுன்னா நம்ம பேக்கெட்டில் இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்து வச்சுன்னு இருக்க வேண்டியது தான். நம்மளுக்கு தெரியலன்னு நினச்சிக்கணும். எல்லா விஷயத்தையுமே சின்ன சின்ன விஷயந்தான் இதெல்லாம். இன்ஜின் வருதா வெளியே? இங்கே ஒரு ஃபில்ட்ரு ஒன்று வரும். அந்த ஃபில்ட்ரு எடுத்துட்டிங்கன்னா இன்னும் ஸ்பீடாக வரும் ஆயில். இந்த பாருங்க, உங்களுக்கு காட்டுற மாதிரி தெரியுதா? ஃபில்ட்ரு இருக்குது அதில். அந்த ஃபில்ட்ரு மட்டும் கட்டணும். அதுக்கு ஒரு கட்டிங் பிளேடு ஒன்று எடுத்துக்கணும். கட்டிங் பிளேடு எடுத்து வச்சு கீழே துணி போட்டுங்க, தரையாக இருந்தால். ஏன்னா அப்போ தான் அழுக்காகாது, ஆயில் அதுலேருந்து கீழே சிந்தாது. கழட்டிட்டேன். ஆயில் வருது பாருங்கள் ஃபுல்லாக. ஃபில்டர் கழட்டி எடுத்து அவ்வளோதான், இப்படி ஓரமாக வச்சாச்சு. இது நல்லா வடிட்டோம் ஆயில் கீழே. அப்போ கூட பாருங்கள் எவ்வளோ வடியுது பாருங்கள் கீழே ஆயில். இந்த வேஸ்டேஜ் ஆயில் எதுக்கு இதில் பிடிக்கிறோன்னா, இந்த வேஸ்டேஜ் ஆயிலை பிடிச்சி இந்த டப்பாவில் ஊற்றி வச்சுக்குவேன். இது செயினில் அடிக்கிறதுக்கு தேவைப்படும். செயினில், ஸ்டாண்டில் இதெல்லாம் அடிக்க தேவைப்படும் இந்த வேஸ்டேஜ் ஆயில். இந்த மாதிரி ஒரு டப்பா ஒன்று வாங்கி வச்சுங்க. இது ப்ரெஸ் பண்ணி அடிச்சிக்கலாம். இல்லை செயின்லலாம். பைக்குக்கு தேவையான ஒரு சில பொருள்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேன் வீட்லேயே மாற்றிக்கும். இது வந்தாலும் இப்போ நம்ம அடுத்தது கழட்ட வேண்டியது இந்த ஃபில்ட்ரு கழட்டணும். இந்த ஆயில் ஃபில்ட்ரு கழட்டினா தான் இதில் இருக்கிற மொத்த பழைய ஆயிலுமே வெளியே வரும். இப்போ பாருங்கள், இந்த ஆயில் ஃபில்ட்ரு கழட்டுற ஸ்பேனர் தோருக்கு இந்த பாருங்கள். நம்ம இப்போ இந்த ஃபில்ட்ரு கழட்ட போகிறோம். இதுதான் ஆயில் ஃபில்ட்ரு, இன்ஜினோடது. ஓகேவா? இதை கழட்டணும். இதை கழட்டினா தான் இதில் டோட்டலாக இருக்கிற எல்லா இன்ஜின் ஆயிலும் வெளியே வரும், பழைய ஆயில். ஈவனாக கழட்டணும், அப்போ தான் அது வெளியே வரும். இந்த சைடில் தான் இப்போ அதிகமாக வரும் ஆயில்.
லூஸ் பண்ணிட்டீங்கன்னா கையிலே ஈவனாக கட்டிங்க, அப்போ அது அழகாக வெளியே வந்துடும். பைக் ஓட்டுறோன்னா மட்டும் போதாது, பைக்கோட ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் பைக் ஓட்டுறது, பைக்கோடைய ஃபால்ட்டை நம்மளே அட்டன் பண்ண முடியும். போகிற எல்லா இடத்துலையும் மெக்கானிக் ஷாப் இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், ஜென்ரலான விஷயங்களெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. அவ்வளோதான். அவ்வளோதான், அழகாக கழட்டி எடுத்தாச்சு. இது வரும் வந்துடுச்சு. கழட்டி எடுத்தாச்சு. இந்த பாருங்க ஃபில்ட்ரு தோறுகா. இந்த ஃபில்டரை, இது பழைய ஃபில்டரை அப்படியே பொறுமையாக எடுக்கணும். இதில் பார்த்தாலே தெரியும் அவ்வளோ டஸ்ட்டு இருக்கும். இதுதான் ஆயில் ஃபில்டர், பழைய ஆயில் ஃபில்டர். நல்லா வடிட்டோம். இன்ஜின் ஆயில் எவ்வளோ இருக்குது பாருங்க வெளியே. இப்போ நான் வண்டியை என் பக்கம் சாய்க்கிறேன், எவ்வளோ இன்ஜின் ஆயில் வெளியே வரும் மட்டும் பாருங்கள். அதில் வருது பாருங்கள் வெளியே, தெரியுதா? மெக்கானிக் ஷாப்பில் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை நெட்டை கட்டி விட்டு அதுலேருந்து வர ஆயிலை மட்டும்தான் கட்டுவாங்க. மற்றவங்க யாருமே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க உட்காந்துன்னு பொறுமையாக. நம்ம வீட்டில் பண்ணால் இதெல்லாம் நம்ம இஷ்டப்படி பண்ணிக்கலாம். க்ளீனாகவும் எடுத்துக்கலாம் இன்ஜின் ஆயிலை முழுசாக வெளியே, பழைய ஆயிலை. எவ்வளோ இன்ஜின் ஆயில் வெளியே வருது பாருங்கள், பழைய ஆயில். அதுவும் எவ்வளோ ஸ்பீடாக வருது பாருங்கள். இது பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இப்போ அடுத்த வேலையை இதெல்லாம் என்ன பண்ணோம்னா, இந்த இன்ஜின்லேருந்து இன்ஜினை இறக்குன நெட்டு, அது உள்ளே இருந்த ஃபில்டரு, அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துக்கணும். சரியா? ஒரு மண்ணு கூட இருக்கக்கூடாது. இந்த ஆயில் வெளியே வர எல்லா இடத்தையுமே நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துக்கணும். ஒரு சொட்டு மண் இருக்கக்கூடாது. ஒரு நல்ல கிளாத் வச்சுக்கணும், ஃபுல் ட்ரையாக நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்தால் தான் இதில் இருக்கிற மண் எதுவுமே இருக்காது. பிசுறு எதுனா இருந்தால் கூட தெரியும் நம்மளுக்கு. வண்டியில் தேய்மானம் எவ்வளோ ஆயிருக்குன்னு தெரியும். இந்த வரும் நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்தாச்சு, தெரியுதா? இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். அதே போல் இந்த சைட்லேயும் தொடச்சி நல்லா எடுத்துக்கணும். ஒரு சொட்டு மண் இருக்கக்கூடாது, நல்லா க்ளீனாக. ஏன்னா நெட்டு உக்கார்ற இடம், நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துக்கணும். ஒரு சொட்டு ஆயில் உதிரி இந்த ஃபில்டர்லேயே தெரியும். இந்த பாருங்கள், இந்த ஃபில்டரில் நல்லா தெரியும் உங்களுக்கு. இங்கே வரும்,
எவ்வளோ இது பாருங்கள், இதெல்லாம் தேய்மானம். இதில் இந்த பேர் பார்ட்ஸில் தேஞ்சு அதில் பிசுறு வரும். இதில் தான் தெரியும். இங்கே பாருங்கள், தெரியுதா? பிசுறு வரும். இது அந்த ஃபில்ட்ரு, ஆயில் இறக்குற ஃபில்ட்ரு. இதெல்லாம் நல்லா க்ளீனாக துடைச்சி எடுத்துக்கணும். எந்த மண்ணும் இருக்கக்கூடாது, எந்த ஆயிலும் இருக்கக்கூடாது. இது துடைச்சிட்டு காட்டுறோம் பாருங்கள். இதெல்லாம் மெக்கானிக் ஷாப்பில் பண்ண மாட்டாங்க. துடைச்சி போடுறதுலாம் அதெல்லாம் ஒரு சில மெக்கானிக் பண்ணுவாங்க, எல்லோரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் இதை நம்ம வீட்டில் பண்ணோன்னா ஒவ்வொரு பொருளையும் நம்ம துடைச்சி போடலாம். அவ்வளோதான், க்ளீனாக துடைச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளையும் துடைச்சி க்ளீனாக நம்ம கண் எதிரிலேயே நம்ம ஓகே, நம்ம சுத்தமாக தான் போட்டிருக்கோன்ற மன நிம்மதியும் இருக்கும் நம்மளுக்கு. க்ளீனாக இருக்கு பாருங்கள், நல்லா துடைச்சி க்ளீனாக எடுத்துருக்கேன். இங்கே வரும் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். டேப்லாம், ஃபில்ட்ரு எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வண்டிக்கு ஃபில்ட்ரு மாற்றுறோம், புது ஃபில்ட்ரு. இது பாருங்கள், இந்த ஃபில்டரு ஃபஸ்ட்டு இந்த ஃபில்டர் தான் போடணும். எதுக்கு வண்டியை சாய்ச்சி பார்க்குறேன்னா, இன்னும் எதனா ட்ரை ஆக வேண்டிய ஆயில் எதனா இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இருக்கும், ஏன்னா இந்த ஃபிஸ்டல் இருக்குல்ல, இந்த ஃபிஸ்டலில் ஏறி இறங்குறதுல அந்த ஆயில் இருக்கிறதுல ஃபுல்லாக ட்ரை ஆகிறதுக்காக தான் நான் ஃபுல்லாக தொடச்சும் எடுத்துட்டேன். அப்போ கூட இன்ஜின் ஆயில் இறங்குது பாருங்கள். ஏன்னா இந்த பாருங்கள், நல்லா பாருங்கள், இந்த ஃபிஸ்டலில் இருக்கிற ஆயில் மேலே போயிட்டு வந்துச்சுல்ல, இந்த ஃபிஸ்டலில் இருக்கிற ஆயில் வந்து மேலே போயிட்டு வந்ததில் இந்த ஆயில் வந்து கொஞ்சம் இருக்கும். அது அப்படியே இன்னும் கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆகுது. அதனால தான் நான் எப்போவுமே தொடச்சி பார்த்துட்டு மறுபடியும் துடைப்பேன். இது பாருங்கள், சொட்டுது பாருங்கள், துடைக்கிறேன் மறுபடியும். க்ளீனாக துடைச்சி எடுத்தாச்சு. சுத்தமாக இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம ஃபில்ட்ரு போட போகிறோம். அவ்வளோதான், ஃபில்ட்ரு போட்டாச்சு. இதை மட்டும் கரெக்டாக போடணும். இதை கரெக்டாக போட்டால் தான் இன்ஜின் ஆயில் லீக் ஆகாது, இல்லைனா லீக்கேஜ் ஆகினே இருக்கும். இது எந்த சைடில் காட்டினீங்களோ அந்த சைடு அந்த டாப் கரெக்டாக உட்கார வைக்கணும். ஈவனாக ஸ்க்ரூ பண்ணணும், அப்போ தான் அது லெவலாக உட்காரும். இந்த பாருங்க, சரிதா? இங்கே வரும், இந்த மாதிரி ஈவான ஏற்றணும்.
இது வந்து ஈவனாக இருக்கணும். இந்த இடம் எல்லாமே, இந்த ஸ்டெப்புலாம் மேலே இருக்கிற ஸ்டெப்பு எல்லாமே ஈவனாக இருந்தால் தான் இன்ஜின் ஆயில் லீக் ஆகாது. இதை பாருங்க, நான் எவ்வளோ கரெக்டாக ஈவனாக வச்சுருக்கேன் பாருங்கள். இது அன்ஈவனாக இருந்ததுன்னா ஆயில் வந்து கீழே இந்த இடம்லாம் லீக்கேஜ் ஆகும், ஃபுல்லாக லீக்கேஜ் ஆகிடும். ஓகேவா? இதை மட்டும் கரெக்டாக பார்த்து பண்ணணும். இதை பாருங்க, நல்லா லெவலாக வச்சுருக்கேன் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இதை எப்படி நம்ம கரெக்டாக ஈவனாக உட்காருதுன்னு பார்க்கணுன்னா, இந்த ஸ்டெப்பில் இங்கே உட்கார்ற போது ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கணும். அதுவும் இல்லாமல் இந்த செட்டப் வந்து மூணுமே ஒரே மாதிரி இருக்கும். சில பேர் கன்ஃபியூஷன் ஆகும். அதனால் அந்த கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன். அது பாருங்கள், இங்கே இந்த இடத்துல ஒரு ஸ்டெப்பு மாதிரி இருக்குது, தெரியுதா? அந்த ஸ்டெப்பு தான் அளவே. அது வந்து இதோட ஏரோ மார்க்கில் இங்கே ஒன்று இருக்கும், இந்த கார்னரில் ஒன்று இருக்கும். அதுதான் இதனுடைய மார்க்கே. அந்த லெவலை வச்சு தான் கரெக்டாக மாட்டணும். மற்றபடி நீங்கள் எந்த சைடில் மாட்டினாலும் 3 பக்கமும் ஒரே மாதிரி உட்காரும். ஆனால் இன்ஜின் ஆயில் லீக் ஆகும். இந்த ஸ்டெப்பை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஸ்டெப்பு இங்கே ஒன்று இருக்கும், இன்ஜினில் ஒன்று இருக்கும். இங்கே ஒன்றும் எல்லாம் உங்களுக்கு காட்டுற மாதிரி, இங்கே முனையில் ஒன்றும் அந்த லாஸ்ட்டில் ஒன்று இருக்கும் பாருங்கள், அந்த லாஸ்ட் கார்னரில். அதுதான் இந்த இன்ஜினோட மார்க்கே. அதனால் இது கரெக்டாக லெவலாக உட்கார வச்சு பண்ணணும். பஜாஜில் சொல்கிறேன் நான், பஜாஜ் CT100, அதுக்கப்புறம் பிளாட்டினா, இந்த மாடல் இன்ஜின் எது எதெல்லாம் வருதோ அதுக்காக சொல்கிறேன் நான். கரெக்டாக இது ஈவனாக உட்கார வச்சாச்சு. இப்போ நம்ம அந்த சைடில் போயிட்டு இந்த ஆயில் ஃபில்டரையும் கரெக்டாக மாட்டணும். மாட்டிட்டு நம்ம நெட்டு போட்டு டைட் பண்ணிட்டோன்னா வேலை முடிஞ்சிச்சு. இன்ஜின் ஆயில் ஊற்றிட வேண்டியது தான். இந்த பாருங்கள், இந்த மாதம் ஒரு இன்ஜின் ஆயில் மாற்றிருக்கோம். கேஸ்ட்ரா ஆயில். இதுக்கு முன்னாடி வேறு ஒரு பாட்டில் வாங்கியிருந்தோம். இப்போ வந்து இந்த இன்ஜின் ஆயில் வந்து இதை விட பெட்டராக இருக்கும்னு சொன்னார் அந்த அண்ணன். கிலோமீட்டரும் அதிகமாக ஓட்டலாம் அப்படின்னு சொன்னார். போன தடவை வாங்கினது வந்து 20W40 இருக்கும். இதில் 20W15 இருக்குது. அதை விட நல்லா இருக்கும்னு சொன்னார் அந்த அண்ணன். இங்கே பாருங்கள், ஒரு வழியாக நம்ம வண்டிக்கு இன்ஜின் ஆயில் மாற்றியாச்சு. க்ளீனாக கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. ஒரு லீக்கேஜும் இல்லை. இந்த பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இன்ஜின் ஆயில் எவ்வளோ ஃபில்ட்ரு நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். பியூராக ஒரே ஒரு ட்ராப் கூட சிந்தலை. இன்ஜின் ஆயில் வந்து மாற்றினீங்கன்னா அந்த பழைய இன்ஜின் ஆயில் தரமாட்டாங்க. இப்போ நான் மாற்றிட்டு என்னோடய பழைய இன்ஜின் ஆயிலை இதில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் செயினுக்கு, அதுக்கப்புறம் இந்த லிவருக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் நான் யூஸ் பண்ணிக்குவேன். ஸ்டாண்டுக்கெலாம் அடிச்சுக்குவேன் நான். இது மெக்கானிக் ஷாப்பில் போனால் இதை நம்மளோட பழைய ஆயிலை கேட்டாலே நம்மளுக்கு தரமாட்டான். அதெல்லாம் கிடையாதுண்ணா அப்படின்னு சொல்லிடுவோம். இப்போ நான் இதில் 1 லிட்ரு, இதில் எவ்வளோ சொல்கிறது, ஒரு 550 ml வந்து நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ இன்ஜின் ஆயில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இதுலேயும் கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், எல்லாத்தையும் பக்காவாக இதெல்லாம் தொடச்சி எடுத்துக்கணும். ஒரு ஆயில் கூட இருக்கக்கூடாது. இந்த அடித்து காட்டுறேன் பாருங்கள். இது நம்மளோட யூசேஜுக்கு இது தேவைப்படும். இந்த ஸ்டாண்டுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம மழை டைமில். டைட்டாக இருக்காது. இந்த பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.